ஹாய், என்னுடைய நேம் ஹுசேன். நான் சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த ஏஷியன் மோட்டார்ஸ் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்து என்னுடைய இனோவா வந்து நான் இங்கே எடுத்துருந்தேன் டிங்கரிங் பெயிண்டிங் சர்வீஸ்க்காக. நான் எதிர்பார்த்ததை விட நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. சொன்ன டைமுக்கு கரெக்டாக டெலிவரியும் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த வண்டி இங்கே எடுத்து வரணுன்ட்டு ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது பழைய வண்டி இருந்தாலும் இங்கே எடுத்து வந்தீங்கன்னா புது வண்டியாக புது மாடலாக செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்பிக்கையோடு வரலாம் ஏஷியன் மோட்டார்ஸ்க்கு. நான் பார்த்தது யூடியூப்பில் தான். யூடியூப்பில் பார்த்து வந்து இந்த அளவுக்கு செஞ்சு தராங்கன்னா இன்னும் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா செஞ்சு தராங்க. தேங்க்யூ சார்.